ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனாக்கு பிடிச்ச மில்லட் பாஸ்தாவோட தான் உங்கள் எல்லாரையும் பார்க்க வந்திருக்கேன். வீட்டிலையே நம்ம சூப்பராக ராகி மாவை வச்சு பாஸ்தா பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி மில்லட் யூஸ் பண்ணி செய்கிறனால பக்குவமாக செய்யணும். ஃபுல்லாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு தண்ணி சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் உப்பு, லேசாக எண்ணெய் சேர்த்து 1 கப்பு தண்ணிக்கு 1 கப்பு ராகி மாவு சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருக்கும், 1க்கு 1ங்கிற அளவு. அடுப்பை ஃபுல்லாக கம்மியாக வச்சுடுங்க. தண்ணி நல்லா சூடானோன்னா மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி விடுங்க. இந்த வெள்ளையாக தெரிகிற மாவு எல்லாம் இந்த மாதிரி சேர்ந்து வெந்து வரணும். இப்போ அடுப்பை ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. மாவு சூட்டோடு இருக்கும்போதே பாத்திரத்தில் மாற்றிட்டு லேசாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிசைறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சீசனிங் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சர்ட் ஹர்ப்ஸும் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துருக்கேன், சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையில் நல்லா அழுத்தி பிசையணும். கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 7 நிமிஷமாவது நல்லா பிசையணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக சேர்ந்து வரும். பிசைய இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். இங்கே பார்த்தீங்களா, இது கரெக்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு நம்ம இடியாப்பம் பிழிவோம் இல்லையா, அந்த குழலில் தான் இந்த பாஸ்தா செய்ய போகிறோம். செம்ம ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். இந்த 2 ஹோல் இருக்க இந்த அச்சை போட்டுட்டு நல்லா உள்ள எண்ணெய் தடவிட்டு மாவு சூடாக இருக்கும் போதே பிழிஞ்சாதான் ஈஸியாக வரும். மாவை சேர்த்துட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி சேர்த்து, இது நல்லா சூடாக இருக்கணும் தண்ணி. அதில் லேசாக உப்பும் எண்ணெயும் சேர்த்துட்டு பாஸ்தாவை அதில் பிழிஞ்சு விடுங்க. தண்ணி கொதிக்கக்கூடாது, சூடாக மட்டும் இருந்தால் போதும். பாஸ்தாவெல்லாம் இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு கையில் எடுத்து விட்டுருங்க. செம்ம குவிக்காக பண்ணிடலாம் இந்த பாஸ்தா. அவ்வளோ டேஸ்டி, அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. கையில் ரொம்ப போட்டு கிளற வேணாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து மட்டும் சுற்றி விடுங்க. தண்ணி சூடாக மட்டும் அப்படியே இருந்துட்டு இருக்கட்டும். ஒரு 5 to 7 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல். இப்போ இந்த பாஸ்தா எல்லாம் ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் பொறுமையாக எடுத்து ஸ்ட்ரைனரில் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்படியே ஐஸ் வாட்டரில் சேர்த்துக்கோங்க. ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த சில் தண்ணியில் அப்படியே இருக்கட்டும். நம்மளோட ராகி பாஸ்தா ரெடி. ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்திங்களா, சூப்பராக இருக்குது. செம்ம ஹெல்த்தியான பாஸ்தா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாஸ் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், 1/2 ஆனியன் எடுத்திருக்கேன், கார்னும் பன்னீரும் வெஜிடபிளுக்கு எடுத்திருக்கேன், 2 பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். இது வீட்டிலையே செஞ்ச ப்ரோட்டீன் மயோ, அது 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பட்டரை சேர்த்துட்டு பூண்டும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா வெஜிடபிள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வெஜிடபிள் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ எது வேணால் சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீசனிங் திரும்பியும் ஹர்பும் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துட்டு இந்த வெஜிடபிளுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க மயோவை சேர்த்துக்கோங்க. இந்த மயோ உங்ககிட்ட என்ன மயோ இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள், நல்ல டேஸ்ட்டாக வரும். ஒரு 1/4 கப்பு பால் சேர்த்துட்டா நம்மளோட க்ரீமி சாஸ் ரெடி. இப்போ அப்படியே ஸ்ட்ரைனரில் இருக்க ராகி பாஸ்தாவை இதில் சேர்த்துட்டு ரொம்ப வேகமாக கிளறாமல் பொறுமையாக கிளறி விடுங்க. இந்த சாஸில் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு பண்ணிங்கன்னா நல்லா உடையாமல் வரும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நம்மளோட சூப்பரான க்ரீமி ராகி பாஸ்தா ரெடி. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ராகினே தெரியாது. சர்வ் பண்ணும்போது மேலே சீஸோ பன்னீரோ இந்த மாதிரி துருவிக்கோங்க. சனாவோட ரீசன்ட் ஃபேவரட் இந்த பாஸ்தா தான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வேறு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.